வில்லேஜ் டிவிஷன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா உரம் வச்சிட்ருக்கோம் மக்காச்சோள காட்டுக்கு. ஏன்னா இது புது கெட்டப்பில் வந்திருக்குன்னு கேட்குறீங்க. இல்லை, உரம் சுமந்துட்டுருக்கேன். அது மண்டையில் படக்கூடாது இல்லையா, அதனால் துண்டை வச்சு கவர் பண்ணி கட்டிட்டேன். பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு. அதனால் உரம் வச்சுட்ருக்கோம். என்னென்ன உரம்னு கேட்டிங்கன்னா யூரியா, பொட்டாசு, ஃபேக்டம்பாக்ஸு, அமோனியம் சல்ஃபேட் நாளையும் கலக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுட்ருக்கோம். உள்ள ஆளுங்க வச்சுட்ருக்காங்க, அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்ருக்கோம். அது எல்லாத்தையும் காமிக்கிறேன். பாருங்கள், இப்படி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி அதை மிக்ஸ் பண்ணி இப்படி ரெண்டு கும்பாவை போட்டு இப்படி மூட்டையாக பாருங்கள், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது. இதை கொண்டு போய் ஆளுக்கு கொடுத்தா ஆளுக்கு வச்சுட்ருப்பாங்க. பாருங்கள், உரத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். போய் இன்னைக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி தான் போய் துண்டு வாய்க்கால் கொடுத்தா எல்லா செடியிலையும் ரெண்டு கருது இருக்குது. ஏதோ ஒரு செடியில் மூணு கருதெல்லாம் இருக்குங்க. பாருங்கள், இதில் 3 கருது உங்களுக்கு தெரியுதா? ஒன்றா, இது 2, நடுவில் 1, இது 3 கருது வந்திருக்கு பாருங்கள். இந்த 3ல் 2 நல்லா வரும்னு நான் நினைக்கிறேன். போன தடவை 2 தான் வந்துருந்து. அந்த 2ல் 1 நல்லா வந்துருந்து, 1 வரல, எதுவும் வரல, அளவாக தான் இருந்தது. இந்த தடவை என்ன ஆகுதுன்னு பார்ப்போங்க. இதுக்கு பேர் டசல் இயர்ஸ்னு பேர். இங்கே பாருங்கள், இந்த செடியில் கருதே வரல, தெரியும். இது அந்த செடியோட கருது. இந்த செடியில் கருதே வரல. இதுக்கு பேர் டசல் இயர்ஸ்னு பேர். பாருங்கள், இங்கே வர வேண்டிய கருது மேலே வந்திருக்க மாதிரி இருக்கா. இதை உரம் வச்சுட்டே இருக்காங்க. முக்கால்வாசி முடிஞ்சுது. ஒரு 11 மணிக்குள்ளே முடிச்சிடுவாங்க. முடிச்சிட்டா இன்னும் 2 நாளில் இல்லை 3 நாளில் சத்து பிடிச்சிருச்சுன்னா வில்லேஜ் டிவிஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோ பண்ணணுன்னாலும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நான் பண்ணுறேன் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.